வணக்கங்க, என் பேர் பன்னீர்செல்வம். நான் சாத்தங்குளம் கிராமத்தில் தான் இருக்கேன். 5-6 தலைமுறையாகவே இந்த ஊரில் தான் இருந்துகிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் கே பாஸ்கரன். இது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தம்மன் ஏரி, கேளம்பாக்கம் ஊராட்சியோட 1வது வார்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா 17.8 ஏக்கர் ஏரி. கேளம்பாக்கம் பொறுத்தவரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அருகாமே ஒரு 3 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா கேளம்பாக்கம் மெயின் ரோடுக்கு அண்ணாண்ட வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வாட்டராக இருக்குது. ஆனால் அதே ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குடிநீருக்கு உகந்த தண்ணீர் வந்து இந்த பகுதியிலிருந்து தான் வருது. அந்த ஏரி பார்த்திங்கன்னா மிளகாத்தம்மன் கோயிலுடைய பேரில் தான் அந்த மிளகாத்தம்மன் ஏரின்னு இருக்குது. எனக்கு நினைவு தெரிஞ்சு இதுவெல்லாம் அந்த ஏரி யாரும் அது எதுவும் பராமரிப்பு இல்லாமல் இருந்தது தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு 4-5 வருஷமாக கொஞ்சம் நிறைய மழைங்க பெஞ்சிட்டு இருந்தபோது தண்ணி எல்லாமே வந்தாலும் அந்த தண்ணி அங்கே சேமிக்க முடியாமல், ஏன்னா கரைங்கள்லாம் எதுவுமே பலமாக இல்லைன்றதால அந்த தண்ணிங்கெல்லாம் வெளியில் வீணாக தான் விரயமாக தான் போயிட்டு இருந்து. மழை வர அந்த ஒரு மாதம் மட்டும் தண்ணி நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரை ஆகி இதுவாக தான் நிற்கும். தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள கண்டிஷன் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வரும்போதே வெறும் முட்பதராகவும் அக்கம் பக்கம் பகுதியில் இருந்த அன்வான்ட் வேஸ்ட் வாட்டர் வந்து இந்த ஏரிக்குள்ளே விட்டு வாட்டர் கண்டாமினேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ரோடுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் சமமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து வாட்டர் ரீஸ்டோரேஜ் பிட்டு வந்து ஒன்று அமைச்சு ரோடு லெவல்லேருந்து 2 அடி 3 அடி வந்து ஒசத்தி சுற்றி கரையை போட்டு தண்ணி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த இடம் வந்து சுற்றி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாதமாக வந்து EFIயில் வந்து ஃபுல்லாக எல்லா ஏரியை சுற்றி எல்லா கரைகளையும் பலப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் இருந்த உள்ளே இருக்கிற வேண்டாத மரங்கள்லாம் எதாவது உபயோகமான மரத்துங்கள்லாம் விட்டுட்டு அதை சுற்றி ஒரு இது மாதிரி பண்ணிவிட்டு அந்த தண்ணிங்க சேர்ந்து பறவைங்கள்லாம் வந்து தங்குற மாதிரி அதையும் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல ஸ்டோரேஜ் இது பண்ண முடியுமோ, ஆழப்படுத்த முடியுமோ அந்த இடத்துல ஆழப்படுத்தியிருக்கிறாங்க. ஏரிகளை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி கரைகளையும் 2 ஸ்டேஜாக போட்டாங்க. 2 ஸ்டேஜ் போட்டு தண்ணி ஸ்டோரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொள்ளளவு வந்து முன்ன இருந்ததோட 4 மடங்காக இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லாம் கரை இல்லாமல் இருந்தது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏரியை வந்து ஃபுல்லாக கரை போட்டு அக்கம் பக்கம் உள்ள எல்லா வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது வந்து நல்லா வந்து ஒரு முயற்சி எடுத்து இதை வந்து EFI பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏரிக்குள்ளே இருந்த மரத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவனமே அழகுபடுத்தி அதில் வந்து குருவிகள்லாம் வந்து தங்கக்கூடிய அளவு, பறவைகள் வந்து தங்கக்கூடிய அளவுக்கு நம்ம மட்டும் பயனடையாமல் பறவைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழல் கூட மாரி பண்ணி சென்டர் வச்சு எல்லாமே பண்ணி நல்லா அழகுபடுத்தியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மழை பெய்யும் போது நிறைய ஸ்டோரேஜ் ஆகி நிறைய தண்ணி நின்று, அதாவது நிலத்தடி நீர் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஃபுல்லாக அந்த சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட இருக்கிற 1 கிலோமீட்டர் 1/2 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஃபுல்லாகவே எல்லாம் நிலத்தடி நீர் நல்லா வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதுவும் அதனுடைய தொடர்ச்சியாக மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்ன்றது நான் நம்பிக்கை. வணக்கம், நான் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். அதாவது இங்கெல்லாம் தண்ணியே இல்லாமல் பார்க்கிங்காக யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மக்களுக்கு எனி டைம் இருக்கும். ஆடு மாடுங்களும் தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். Hello, this is Sunil Balakrishnan from USD. I'm standing here at a lake in suburbs of Chennai, and I'm really happy to see the work which USD has done in alliance with EFI, the Environment Foundation of India. There's been massive 17-acre stretch I am standing on, and I can see that the lake being rejuvenated. In fact, we have been working with the EFI for many years now, and we have been working on rejuvenating multiple lakes in different parts of Tamil Nadu. As part of the USD's environment-related CSR initiatives, just like planting trees, like rejuvenating lakes and water bodies is also a very critical factor of USD. What we want to really do is like make sure that there is, we are trying to working together with EFI, we are trying to make sure that we are rebuilding the ecosystem where vegetation, the plants, the birds live together in a beautiful ecosystem where people can come and spend like a very peaceful time. That's what we are looking at. Very thankful to EFI for working with the USD all these years and making sure that we are doing an excellent service to humanity by doing this. So thank you EFI, and thanks to all the USD volunteers for taking this up and being part of this noble initiative.